வணக்கம். நான் உங்கள் அக்குபஞ்சர் மருத்துவர் சாய் சுப்லட்சுமி கனகராஜ். நிறைய பேருக்கு இந்த மழைக்காலங்கள் சீசன் ஆரம்பிக்கிறது இல்லையா, அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூச்சு திணறல், ப்ரீத்திங் ப்ராப்ளம் இருக்கும். ஆஸ்மா பேஷண்ட், வீசிங் பேஷண்ட், இந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் அந்த மாதிரி இருக்கும். சாதாரணமாகவே சில பேருக்கு, இல்லை குழந்தைங்களுக்கு, இல்லை பெரியவங்களுக்கு, ரொம்ப வயசானவங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும். அந்த மாதிரி வந்து மூச்சு திணறல் ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஆதிமுத்ரா அப்படிங்கிற முத்திரையை நீங்கள் செய்யலாம். இது ஏற்கனவே நம்ம வந்து போட்டிருக்கோம். அந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக ஒன்றும் இல்லை, இந்த கட்டை விரலை மடக்கி இப்படி மூடி வச்சுக்கிட்டு நம்ம முத்ரா செய்கிறது தான். முத்ரா எப்படி செய்யணுங்கிறலாம் நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, வீடியோ போட்டிருக்கோம் இல்லையா, அது போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி நம்ம வந்து பாயிண்ட் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்ம LU11 அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த கட்டை விரலில் பார்த்திங்கன்னா இந்த புள்ளி, அதாவது நகக்கண் ஓரத்தில், இந்த ஓரத்தில், இந்த சைடு கிடையாது, விரலோட சைடில் கிடையாது, இந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த புள்ளியை நீங்கள் அழுத்த கொடுக்கணும். இந்த புள்ளியை நீங்கள் அழுத்த கொடுத்தீங்க அப்படின்னா இந்த சைடில் இந்த புள்ளி இப்படி நீங்கள் கை வச்சு அழுத்த கொடுக்கலாம். இப்படி கை வச்சு இப்படி அழுத்த கொடுக்கலாம். இப்படி நம்ம ப்ரெஸ் பண்ணி, அதாவது ஒரு ப்ரெஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள். அப்புறம் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் ரிலீஸ் தான், ஆனால் அதுக்கிட்ட ப்ரெஸ் பண்ண உடனே ஒரு 5 கவுண்ட்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கிளாக் வைஸ், ஆன்டி கிளாக் வைஸ் அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஒரு 21 டைம்ஸ் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் விட்டுருங்க. நல்ல ப்ரீத்திங் வந்து அவங்களுக்கு வரும். நிறைய கொஞ்சம் மூச்சு தண்ணலாம் இருக்கும்பொழுது நல்ல அந்த இடத்துல வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. அது வந்து நல்லா வந்து ப்ரீத்திங் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகிறது உங்களுக்கே நல்லா தெரியும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தொடர்ந்து சாய் சம் ஹெல்த் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள்.